Hello friends, welcome to Creative Pinmani channel. Please subscribe பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா அகரோவோட சலூன் ஸ்டைலிங் ஹேர் ப்ளோயரோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இது வந்து என்னோட பர்சனல் ரிவ்யூ தான், ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு 2000 வாட்ஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா நமக்கு 2 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளோ ட்ரையர் வச்சு நம்ம சலூன் ஸ்டைலில் எப்படி நம்ம போய் நம்ம வந்து பண்ணிக்கிறோமோ அது மாதிரியே நமக்கு வந்து ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஏசி மோட்டர் மாதிரி நமக்கு இருக்கும். அதில் என்ன ஃபிட் பண்ணிக்கோங்களோ அந்த மோட்டர் தான் இதுக்கு ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பட்டன்ஸ் இருக்குது. இது வந்து ஒன்று வந்து கூல் ஷாட், அப்புறம் ஸ்பீட் பட்டன், நெக்ஸ்ட் வந்து டெம்பரேச்சர் வைஸ் பட்டன் சொல்லிட்டு 3 பட்டன்ஸ் இருக்குது. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது ஹேர் ட்ரை பண்ணிக்கிறதுக்கு வந்து நமக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா இதோட பில்லு, வாரண்டி கார்டு அந்த மாதிரிலாம் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாசல் இருக்கும், அப்புறம் வந்து ஒரு ஹேர் ப்ரோயர் இருக்கும், நெக்ஸ்ட் வந்து ஒரு டெமோ ஷீட் மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், நான் வந்து டெமோ ஷீட் மாதிரி இது கொடுத்துருக்காங்க. இதை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து நமக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு டெமோ ஷீட் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 3 டைப் ஆஃப் நாசல் இருக்கும். அது ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இதுதான் வந்து டிஃப்யூசர். நம்ம வந்து இது நம்ம ஹேர் வந்து கேர்ள் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாசல்ஸ் இருக்கும். அதில் ஒன்று வந்து நம்ம வந்து ஈஸியாக நமக்கு சிக் எடுத்துக்கிறதுக்கு யூஸாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஹேரில் இருக்கிற சிக்கை வந்து நல்லா ஈஸியாக எடுத்துக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹேரை வந்து கூல் பண்ணிக்கலாம், கூல் ட்ரை பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கார்டு, வாரண்டி கார்டு நமக்கு அதில் கொடுத்துருக்காங்க. இதில் நெக்ஸ்ட்டு இந்த ப்ளோ ட்ரையரில் இருக்க பட்டன்ஸ் பற்றி பார்க்கலாம். இதில் வந்து ஒரு 3 டைப் பட்டன்ஸ் இருக்கும். இதுதான் வந்து ப்ளோ ட்ரையர். நம்ம வந்து ஹேரை கூல் பண்ணிக்கிறதுக்குலாம் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ பாருங்களேன், இந்த ஃபுல்லாக அந்த ப்ளோ ட்ரையரோட ஷேப் பாருங்கள், உங்களுக்கு நான் கரெக்டாக காமிக்கிறேன். நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து எங்கே வேணாலும் ட்ராவல் ஃப்ரெண்ட்லி தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 3 பட்டன்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்க பட்டன் வந்து கூல் ஷாட், நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பீட் பட்டன், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்டாக இருக்கிறது வந்து டெம்பரேச்சர் வைஸ் பட்டன் சொல்லிட்டு. இந்த கூல் ஷாட் பட்டன் வந்து என்ன பண்ணுன்னா நம்மளோட ஹேரை வந்து ப்ளோ ட்ரை பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு ஸ்பீட் பட்டன் பார்த்திங்கன்னா ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் டெம்பரேச்சர் பட்டன் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹாட் ஏர், அப்புறம் வார்ம் ஏர், அப்புறம் வந்து கூல் ஏர், 3 ஏர் வந்து நமக்கு இது பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இதில் வந்து நம்ம கூல் ஏர் வந்து மோஸ்ட்லியாக யூஸ் பண்ணுறது வந்து நம்ம ஹேரை வந்து ட்ரை பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம வந்து அந்த ஸ்பீடையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் ஈஸியாக. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் நார்மல் கோம் வச்சு நான் வந்து நல்லா சிக் எடுத்துகிட்டு நம்ம வந்து ப்ளோ ட்ரை, நம்ம கூல் ஏர் வந்து வச்சு நம்ம ப்ளோ ட்ரை பண்ணுறப்ப நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேத்துக்கு சைனஸ் இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வீக்லி யூஸ் பண்ண முடியாட்டியும் வீக்லி வந்து 2 நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 1300 ரூபா. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.